சென்னை கொரட்டூரில் உள்ள ESI மருத்துவமனையில் மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் அவதியடைந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். பாடி மேம்பாட்டிலிருந்து பட்டவாக்கம் பால் பண்ண செல்லக்கூடிய கொரட்டூர் சாலை தான் இது ESI மருத்துவமனைங்கிறது. இந்த மருத்துவமனையானது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் கீழ் இயங்குகிறது. இந்த மருத்துவமனைக்கு அம்பத்து தொழிற்பேட்டை, பட்டவாக்கம் உள்ளிட்ட பகுதிக்கூடிய தொழிற்சாலை பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் தங்களுடைய உடலுடைய நோய்களுக்கு இங்குதான் தீர்வு காணும் வகையில் மருந்து வாங்கி உட்கொள்கின்றனர். இந்த ESI மருத்துவமனையானது ஒவ்வொரு மலைக்கும் ESI மூலதனமானது நிரம்பக்கூடிய அளவுதான் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. மருத்துவமனை நுழைவு வாயிலே சுமார் 3 அடிக்கு மேல் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இந்த மழைநீர் விஷப்பூச்சிகள் அதிக அளவு வருவதால் இங்க பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் அச்சத்திலே வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத வகையில் இந்த கட்டிடம் இருக்கிறது. இந்த மருத்துவமனை சுற்றி இருக்கக்கூடிய சுவர்களெல்லாம் விரிசு விட்டு எப்போது விழுகின்ற நிலையில் தான் இருக்கிறது. இந்த ESI மருத்துவமனையை மாநகராட்சி ஊழியர்கள் இருக்கக்கூடிய மழையை அப்புறப்படுத்தி முழுமையான தீர்வு காண வேண்டும் என்பது இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவமனையில் சுற்றிலுமாக விசைப்பூச்சிகள் அதிகமாக இருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்கள் மின் மோட்டார் மூலம் தண்ணீர் அப்புறப்படுத்தி இந்த மருத்துவமனையை முழுமையாக நீர் இல்லாதவாக செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இது மட்டும் கட்டிடத்தை புதுப்பிக்குவதற்கு அரசு முழு முயற்சி எடுக்க வேண்டும் என்பது நோயாளிகளின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. News7 சீனிவாசன், அம்பத்தூர்.